Welcome students, this is module number 8. In this module we are going to study about the commutative laws. Before that we are going to review the last module 7. In the last module we had seen about the basic laws of Boolean algebra. The basic laws of Boolean algebra are grouped into two theorems: single variable theorem, multivariable theorem. In single variable theorem, only one data is varied, only one input is varied. In multivariable theorem, more than one inputs are varied. Also we have seen the different logic diagrams in single value theorems. Also we have seen commutative law in multivariable theorem. Now we are going to prove the multivariable commutative law in multivariable theorem. In commutative law, this law states that the order in which the variables are, or means addition, or and means multiplication, makes no difference. A plus B is equal to B plus A. Another one law is A dot B is equal to B dot A. Last class we have studied. A plus B is equal to B plus A is OR operation. A dot B is equal to B dot A is AND operation. These things we are going to prove in this module. முதலாவது A plus B is equal to B plus A. இதை நம்ம prove பண்ண போறோம். இது வந்து A plus B plus B plus A plus B is equal to B plus A னு வந்தாலே இது வந்து OR gate தான். Plus னு வந்திருக்குது. So addition. Addition னாலே OR gate தான். So OR gate உடைய symbol போடுங்க. இதில் ரெண்டு OR gate இருக்குது. என்ன அப்படின்னா, left side இருக்கிறது input, right side இருக்கிறது output. நம்ம என்ன ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா, இங்கே A, B கொடுக்குறோம், இங்கே BA கொடுக்குறோம், இன்புட்ஸை மாற்றி கொடுக்குறோம், அவுட்புட் வந்து A ப்ளஸ் B, இங்கே B ப்ளஸ் A. இடையில ஒரு மூணு லைன் போட்டிருக்கோம், அது ஈக்குவல் டு ஈக்குவல் அப்படின்ட்டு ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக அதை போட்டிருக்கிறோம். இதில் A ப்ளஸ் B இஸ் ஈக்குவல் டு B ப்ளஸ் A. பாருங்க, இங்கே ஏபி ரெண்டுக்கும் இன்புட் கொடுக்குறோம். இங்கே ஏ ப்ளஸ் பி இருக்குது, இங்கே பி ப்ளஸ் ஏ இருக்குது. ஏக்கு இங்கே ஏ 00 01 10 11 கொடுக்குறோம். எல்லா இன்புட் காம்பினேஷன்ஸும் கொடுத்துருதோம். ஸோ நமக்கு வந்து ஏ ப்ளஸ் பி என்ன வருதுன்னு பாருங்கள். 0 ப்ளஸ் 0 0, பி ப்ளஸ் ஏ என்ன வருது பாருங்கள், 0 தான் வருது. A 0, B 1. So A plus B is equal to 1. B plus A is also 1. A க்கு 1 கொடுக்குறோம், B க்கு 0 கொடுக்குறோம். A plus B is equal to 1. B plus A is equal to 1. A க்கு 1 கொடுக்குறோம், B க்கு 1 கொடுக்குறோம். A plus B is equal to 1. B plus A is also 1. So இதில் பார்த்தோம் அப்படின்னா, ஏ ப்ளஸ் பியில் என்ன வேல்யூஸ் வந்திருக்குதோ அதுதான் பி ப்ளஸ் ஏக்கும் வந்திருக்குது. ஃபார் ஆல் பாசிபிள் இன்புட் காம்பினேஷன்ஸ்க்கு, எல்லா இன்புட் காம்பினேஷன்ஸ்க்கும் ஏ ப்ளஸ் பியில் என்ன வந்திருக்குதோ அதான் பி ப்ளஸ் ஏலையும் வந்திருக்குது. இதுதான் ஃபஸ்ட் கம்யூட்டேட்டிவ் லா. ஏ ப்ளஸ் பி இஸ் ஈக்குவல் டு பி ப்ளஸ் ஏ. இந்த வேரியபிள்ஸுடைய ஆர்டரை நம்ம மாற்றணும், இருந்தாலும் அவுட்புட் வந்து நமக்கு மாறலை. This law states that the order in which the variables are ordered makes no difference. Okay. Next, A dot B is equal to B dot A. இதை நம்ம ப்ரூஃப் பண்ணணும். அதாவது A multiply B is equal to B multiply A. ரெண்டுமே சேம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சரிதானா அப்படின்ட்டு நம்ம ப்ரூவ் பண்ணணும். This law states that the order in which the variables are
ANDED makes no difference. அதான் A dot B is equal to B dot A. Multiplication அப்படிங்கிறது நால நம்ம வந்து AND gateுடைய symbol வரஞ்சிருக்கிறோம். Input sideலையும் வரஞ்சிருக்கிறோம். Output sideலையும் வரஞ்சிருக்கிறோம். Left side வந்து input side. Right side output side. Left sideல பாருங்க இந்த AND gateுக்கு 2 input குடுத்திருக்கிறோம். Right sideல உள்ள AND gateுக்கும் 2 input குடுத்திருக்கிறோம். Left sideல உள்ள AND gateுக்கு ஒரு output எடுத்திருக்கிறோம். Right sideல உள்ள AND gateுக்கு ஒரு output எடுத்திருக்கிறோம். Left sideல A, B அப்படின்னு 2 input குடுத்திருக்கிறோம். B sideல B, A அப்படின்னு 2 input குடுத்திருக்கிறோம். Order மாத்திருக்கிறோம். Variables அதோட variables உடைய order தான் நம்ம change பண்ணியிருக்கிறோம். வேற எந்த change உம் பண்ணல. So இதோட output AB, இதோட output BA. இதுக்கு இப்போ இதுக்கு நம்ம input values கொடுத்தா output change ஆகுதா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதான் நம்முடைய aim. சரியா, நம்ம பார்க்கலாம். எல்லா input combinationsும் நீங்க first எழுதிக்கோங்க. 0, 0, 0, 1, 1, 0, 1, 1. இந்த combination தான் எல்லா truth tableலையும் யூஸ் பண்ணியிருப்போம். இங்கேயும் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகே, அவுட்புட் பாருங்க, A dot B இருக்குது, B dot A இருக்குது. ஓகே, ரெண்டு அவுட்புட்டும் இருக்குது. ஒவ்வொன்றையா நம்ம வந்து கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏக்கு ஜீரோ கொடுங்க, பிக்கும் ஜீரோ கொடுங்க. அப்போ ஏ டாட் பி என்ன வரும்? ஜீரோ தான் வரும். ஏக்கு ஜீரோ, பிக்கு ஜீரோ. அப்போ பி டாட் ஏ என்ன வரும்? ஜீரோ தான் வரும். ஸோ இந்த இந்த இன்புட்ஸ்க்கு ஏ இந்த அவுட்புட்டும் சே இந்த அவுட்புட்டும் இந்த அவுட்புட்டும் ரெண்டுமே ஈக்குவலாக தான் வருது. நெக்ஸ்ட் ஏக்கு ஜீரோ கொடுங்க, பிக்கு ஒன் கொடுங்க. அப்போ ஏ டாட் பியில் ஜீரோ இன்ட்டு ஒன் இஸ் ஜீரோ, பி டாட் ஏயில் ஒன் இன்ட்டு ஜீரோ இஸ் ஜீரோ. இந்த இன்புட் காம்பினேஷனுக்கு இந்த அவுட்புட்டும் இந்த அவுட்புட்டும் சேமாக தான் வருது. அடுத்ததாக ஏக்கு ஒன் கொடுங்க, பிக்கு ஜீரோ கொடுங்க. அப்போ ஏ இன்ட்டு பி, ஒன் இன்ட்டு ஜீரோ இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. தென் பி இன்ட்டு ஏ, ஜீரோ இன்ட்டு ஒன் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. தஸ் இட் இஸ் கிளியர் தட் இன் ஃபார் திஸ் இன்புட் காம்பினேஷன் தி அவுட்புட் ஆஃப் ஏ டாட் பி இஸ் ஈக்குவல் டு பி டாட் ஏ. லாஸ்ட்டாக ஏக்கு ஒன் கொடுங்க, பிக்கு ஒன் கொடுக்குறோம். இப்போ இந்த இன்புட் காம்பினேஷனுக்கு அவுட்புட் நம்ம செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஏ இன்ட்டு பி, ஒன் இன்ட்டு ஒன் இஸ் ஈக்குவல் டு ஒன். ஃபார் திஸ் அவுட்புட் பி இன்ட்டு ஏ, ஒன் இன்ட்டு ஒன் இஸ் ஈக்குவல் டு ஒன். ஸோ இட் இஸ் கிளியர் தட் ஃபார் திஸ் இன்புட் காம்பினேஷன் ஏ இஸ் ஈக்குவல் டு ஒன் அண்ட் பி இஸ் ஈக்குவல் டு ஒன். ஏ டாட் பி இஸ் ஆல்சோ ஒன், பி டாட் ஏ இஸ் ஆல்சோ ஒன். ஸோ ஃபார் ஆல் தி இன்புட் பாசிபிள் ஆல் தி பாசிபிள் இன்புட் காம்பினேஷன்ஸ் ஏ டாட் பி இஸ் ஈக்குவல் டு பி டாட் ஏ. தஸ் திஸ் லா இஸ் ஆல்சோ வெரிஃபைடு. தஸ் த கம்யூட்டேட்டிவ் லாஸ் ஆர் வெரிஃபைடு. ஓகே, ஸோ திரும்பவும் நான் ஒரு ஓவர்வியூ கொடுக்குறேன். திஸ் லா ஸ்டேட்ஸ் தட் த ஆர்டர் இன் விச் த வேரியபிள்ஸ் ஆர் ஆர்ட் ஆர் ஆண்டட் மேக்ஸ் நோ டிஃபரன்ஸ். வேரியபிள்ஸை நம்ம எப்படினாலும் மாற்றி கொடுத்துக்கலாம், அதனால் எந்த டிஃபரன்ஸும் வராது. ஏ ப்ளஸ் பி இஸ் ஈக்குவல் டு பி ப்ளஸ் ஏ, இது ஃபஸ்ட் லா. ஏ டாட் பி இஸ் ஈக்குவல் டு பி டாட் ஏ. இந்த ரெண்டுக்குமே நம்ம வேரியபிள்ஸை மாற்றி கொடுத்து பார்த்தோம். நாலு பாசிபிள் வேரியஸ் இன்புட் காம்பினேஷன்ஸ் கொடுத்து பார்த்தாலும் நமக்கு வந்து அவுட்புட் சேமாக தான் வந்துச்சு. திஸ் இஸ் த கம்யூட்டேட்டிவ் லா. ஃபார் ஃபர்தர் ரெஃபரன்ஸ் ப்ளீஸ் ரெஃபர் டிஜிட்டல் பிரின்சிபிள்ஸ் அண்ட் அப்ளிகேஷன்ஸ் தேர்ட் எடிஷன் டாட்டா மெக்ராஹில் பப்ளிஷிங் கம்பெனி ரிட்டன் பை தி ஆதர் நேம் இஸ் ஆல்பர்ட் பால் மால்வினோ அண்ட் லீச் டொனால்டு. ஃபார் எனி டவுட்ஸ் ப்ளீஸ் கால் மீ. தேங்க்யூ.